வணக்கம் மக்களே, நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஹெவன் எக்ஸ்ப்ளோரர் சேனல். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற வீடியோ டெரஸ் கேம்பிங். அடே, என்னடா மொட்டை மாடியில் போய் டென்ட் போட்டு வச்சுருக்கீங்க அப்படின்னு கேட்டால் அதுக்கு எங்கள் கிட்ட இருக்கிற ஒரே பதில், எங்களுக்கு வேறு வழி தெரியல. அதான் லாக்டவுனில் எங்கேயும் போக முடியாததுனால நம்ம எக்ஸ்ப்ளோரர் மொட்டை மாடியிலே கேம்ப் பண்ணலான்னு ஒரு முடிவு பண்ணுறாரு. இந்த வீடியோவில் நம்ம கேம்பிங், கேம்ப் ஃபயர், சிக்கன் கிரில் நிறைய விஷயத்த பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள், எந்த இடத்துல ஸ்கிப் பண்ணிடாதீங்க. மூடி போகலாம். போனு கையில் இங்கிருந்து விட்டேன். பண்ணிட்டு வரேன். மூஞ்சி கருப்பா இருக்கு. இது ஓகே. கரெக்டா அந்த உள்ள சொருவும் போது சொல்லு, நான் இது பண்றேன். நானே எங்க இருக்கு செருப்பால அடிப்பேன். உன் மைண்ட் வாஷ் எனக்கு இங்க வரைக்கும் கேப்சர் ஆகுது. எது பிஞ்சிருச்சு? டேய் சோளமுத்தா போச்சா? அத கீழ போட்டியா? அது உள்ள தான் வெச்சனோ. அந்த நூல் எதுக்கு இப்ப? அதான் இங்க கட்டறது, ரெண்டு சைடுல கட்டறது. காத்து பிஞ்சிச்சு போல இருக்கு. நம்ம வேற பறந்துற போறோம். நான் பறக்க மாட்டேன். ஓகே இல்ல இது காலை செல்லப்பா. தள்ளி ஒரு காட்டுக்குள்ள கட்டா இருக்காங்க, ஏத்துக்கலாம். டென்ட் போட்டால் டிஃப்ரெண்ட்டாக தான் போடுவேன்னு சொல்லிட்டு மொட்டை மாடிக்கும் மேலே இருக்கிற இந்த தண்ணி தொட்டி பக்கத்தில் இருக்க இந்த சின்ன இடத்துல தான் இன்றைக்கி நம்ம எக்ஸ்ப்ளோரர்ஸ் டென்ட் போட போகிறாங்க. வாங்க அவங்க என்ன அட்டகாசம் பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். நீயே வந்து பயந்துருக்குற அப்படியா? ஆமாம், அந்த 4 பேர் தெரியாதா? அங்கே 2 பசங்க. நம்ம வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா நம்ம வந்து ஏர் லைட்டிங் பண்ண போகிறோம். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண சார், எதுவும் பண்ணிடுங்க சார். மேலே என்ன பண்ணுறீங்க சார்? டென்ட்டு போடுறோம் சார். வீட்டில் வெளில தான் போட மாட்டேன்றீங்க, வீட்டுக்குள்ளே கூட போடக்கூடாது. 4 பேர் கும்பலாக சொல்கிறீங்க. ஃபைன் ஒடியாத இல்லை செலவு திங்ஸ் நோத்து இன்ஜின் இல்லை. இப்போ ட்ரோன் வருது, ஆனால் அப்படியே டென்ட்டுக்குள்ளே ட்ரோன் ஃபைட் விடலாம்ண்ணா. நம்ம ட்ரோனுக்கு அவங்க ட்ரோன் ஃபைட்டு 1.5 லட்ச ரூபா ட்ரோனு நம்ம கூட டப்பிங் போட்டு. ஐயோ கண்டு போச்சு. அதை விட்ட கேட்டுட்டியா? அது கலந்துருச்சு. ஆமா மச்சான், டீ வாங்கி வந்து கீழே வச்சிட்டேன் மச்சான். வேணும்னு பேசுறான். சத்தியமா அதை தான் சொல்ல வரேன். நான் இங்கே நிற்காது, நான் சொல்கிற பேர் காத்துக்கு. உன்னோட திறமை என்னன்னு உனக்கு தெரியாது. ஒரு வழியாக டென்ட் போட்டு முடிச்சிருந்தாலும் காற்று அங்கே மேலே ரொம்ப அதிகமாக அடிச்சிட்டு இருந்த காரணத்தினாலையும், அடுத்து வச்சுருந்த பிளான்ஸுக்கு அந்த சின்ன இடம் பத்தாத காரணத்தினாலையும் கீழே டென்ட் போட்டுடலாம்ப்பா அப்படின்னு ஒரு முடிவுக்கு வந்திருக்காங்க. இந்த கொடுமையை திரும்பலாம் நம்மளால் பார்க்க முடியாது. அதனால் இதை ஃபாஸ்ட் ஃபார்வர்ட் பண்ணி டைம் லேப்ஸாக பார்த்துடலாம். இந்த லாக்டவுனில் வெளியே போக முடியலன்னு ஃபீல் பண்ணாதீங்க. இந்த மாதிரி மொட்டை மாடியில் டென்ட் போட்டு உங்கள் கிட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ரிலாக்ஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கும் ஸ்ட்ரெஸ்ஸில் இருந்து வெளியே வந்த மாதிரியும் இருக்கும். கிட்ஸும் பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவாங்க. ஒரு சிப்போ கூட இந்த எக்ஸ்ப்ளோரருக்கு அவுக்க தெரியலையே. அந்த நாய்க்கு மட்டும் இப்போ வாயிருந்ததுன்னா சொல்கிறது கேள்றா, எனக்கு பயமாக இருக்குது, கண்ட இடத்துல கடிச்சு வச்சுருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கோம். ஆனால் அதையும் மீறி நம்ம கேமராமேன் ட்ரோன் ஓடிட்டு இருக்காரு. शक्तिमान
லிட்டில் லிட்டில் ஜம்ப் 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 லிட்டில் இங்க வா இங்க வா இங்க வா லிட்டில் வா ஓடியா லிட்டில் ஜம்ப் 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 இத பிடிச்சோ இது பிடி லிட்டில் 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 ஐயோ ஐயோ விசில் அடி உன்னை போன வீடியோவில் எவ்வளோ மாசாக காமிச்சிருந்தோம். ஆனால் இப்போ என்னன்னா நீ தமாஸ் பண்ணிக்கிட்டு இருக்க. உன்னை நம்பி டென்ட் கொடுத்ததுக்கு உன்னால் என்ன பண்ண முடியுமோ அது நல்லா பண்ணிட்ட ராசா. டென்ட் போட்டுட்டு இருக்கும்போது தான் ஒரு காத்தாடி மரத்தில் மாட்டுறதை பார்க்குறாங்க. அது எப்படியாவது எடுத்தே ஆகணும்னு நம்ம கேமராமேன் போகிறாரு. அது ஆல்ரெடி நடந்துருப்பாங்க. எங்கடா நூலை காணோம் தருது. Two hours later. Success. அதுக்கு நீ சரி போட்டு வர மாட்ட. உள்ளதான் ஏய், நம்ம எக்ஸ்ப்ளோரர் வெறித்தனமா காத்தாடி விட்டுட்டு இருக்கா. இதுவும் போலிதானா? டம்மி பாவா. என்னடா ஃப்ரேமை டக்குன்னு மாற்றிட்டீங்க. மக்களை அடுத்த 2 நிமிஷத்துக்கு இது ஹெமன் எக்ஸ்ப்ளோரர் சேனலா இல்லை நாப்தால் அட்வர்டைஸ்மெண்ட்டாக நீங்களே சந்தேகப்பட போகிறீங்க. இதுதான் ZAAP AQUA ப்ளூடூத் ஸ்பீக்கர். நம்மளையும் மனுஷனாக மதிச்சு இதை ரிவ்யூ பண்ண சொல்லியிருக்காங்க. வாங்க டக்குன்னு இதை ரிவ்யூ பண்ணி முடிச்சிடலாம். இந்த ஸ்பீக்கரில் என்னென்ன ஸ்பெஷல்னு கேட்டிங்கன்னா, ஃபஸ்ட் இதில் ரப்பர் வேக்யூம் சக்கர் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை நீங்கள் எங்கே வேணாலும் ஒட்டிக்கலாம். அது போக இதில் கேரபினரும் கொடுத்துருக்காங்க. இந்த ரப்பர் வேக்யூம் சக்கர் வச்சு உங்களால் எங்கேயாச்சும் ஒட்ட முடியலனா இந்த கேரபினர் யூஸ் பண்ணி நீங்கள் தேவைப்படுற இடத்துல இதை தொங்க விட்டுக்கலாம். அண்ட் கடைசியாக இதோட மெயின் ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது IP67 வாட்டர் சர்டிஃபைட். ஸோ இதை நீங்கள் தண்ணியில் போட்டாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அதை நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும்ல. இது மேலே நம்ம தண்ணி ஊற்றும் போது இந்த ஸ்பீக்கர் மேலே இருக்கிற இந்த சின்ன சின்ன ஓட்டைக்குள்ளெல்லாம் தண்ணி போயிடுது. அதனால சவுண்ட் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் இதை எடுத்துட்டு திரும்ப உதறிட்டு நம்ம வச்சா சவுண்ட் ஃபஸ்ட் அப்படி நமக்கு நார்மலாக கிட்டுச்சோ அதே மாதிரி நமக்கு கேட்க ஆரம்பிச்சிருது. இது போக இந்த ஸ்பீக்கரை தண்ணியில் போட்டாலோ இல்லை இது மேலே நம்ம தண்ணி ஊற்றுறதுனாலையோ எந்த ஒரு பிரச்சனையும் நமக்கு வரதில்லை. எங்களோட ரிவ்யூ என்னென்னா, இந்த ப்ராடக்ட் பக்காவாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பேஸ் இருந்திருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். ஆனால் இவங்க கொடுக்குற ப்ரைஸ் 1499, அதாவது 1499க்கு இது ஒரு நல்ல ப்ராடக்ட் தான் தோணுது. நம்ம சேனல் வியூவர்ஸ்க்காக எக்ஸ்க்ளூசிவான ஆஃபர் கூப்பான் கோடு கொடுத்துருக்காங்க. இப்போது ஸ்க்ரீனில் டிஸ்பிளே ஆகிற கோடை நீங்கள் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு 10% டிஸ்கவுண்ட்டும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம எக்ஸ்ப்ளோரர்ஸ் என்ன பண்ணுறாங்கன்னு போய் பார்ப்போம். ஆஹா, கிளைமேட் செம்மையாக இருக்குல்ல. இது மாதிரி கிளைமேட்டில் ஃபேமிலியோட மொட்டை மாடியில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தால் செம்மையாக இருக்கும். டென்ட்லாம் போட்டு முடிச்சுட்டு கேம்ப் ஃபயருக்கு வந்துட்டாங்க நம்ம ஆளுங்க. அடிக்கிறதே இல்லை, எதுக்குடா கேம்ப் ஃபயர்னு நீங்கள் கேட்குறது எனக்கு இங்கே வரைக்கும் கேட்குது. பட் தே ஹேட் அதர் ஐடியாஸ். சிக்கன் கிரில் செஞ்சு சாப்பிடலான்னு இந்த கேம்ப் ஃபயர் ரெடி பண்ணியிருக்காங்க. நம்ம எக்ஸ்ப்ளோரர் கிரில்ல சிக்கனை வைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. ஆனால் ஒட்டாது. நல்லா இது பண்ணு. இரு, என்ன இப்போ வந்துட்டேன். எடுத்துட்டு வர மறந்துட்டியா? அடே, என்னடா கிரில்னு சொல்லிட்டு ஃபயரை கிரில் ஆக்கிட்டு இருக்கீங்க. உங்களுக்காக நான்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கேன். எப்போதும் போல என்னெல்லாம் கமெண்ட்டில் வறுத்துட்டுப்பாங்க. சரி, சமாளிப்போம்.
கொஞ்சம் கருகி இருந்தாலும் மீதி பீஸ்லாம் பார்க்க செம்மையாக இருந்தது. ஆனால் உண்மையை சொல்லணும்னா கொஞ்சம் தான் கருகி இருந்தது, பட் டேஸ்ட் சூப்பராக தான் இருந்துச்சு மக்களே. எல்லோரும் என்ஜாய் பண்ணி சாப்பிட்டோம். எல்லாம் பெரிய பீஸ்லாம் அவனுக்கு ஊற்றலாம், அப்போ சின்ன பீஸ் நல்லாயிருக்கும். போதும் வாய்ஸ்லாம் வராதுன்ற தைரியத்தில் பேசும்போது பக்கத்தில் கமெண்ட் வரும், பக்கத்தில் சின்ன பையன் வச்சுட்டு வாயிலும் சாப்பிட்றியே உங்களுக்கு அதுக்குதான் உட்கார வச்சுனாங்க. நீங்கள் அவனை ஊட்டி விட்டுருந்தீங்கன்னா நீங்கள் ட்ரெண்டாக இருப்பீங்க இந்த நேரம். அவன் சைக்கிள் சைலுங்க இங்கே வா, சைல் சைலு வெளில உட்காந்துக்கோ, வெளில கூட உட்காந்து அந்த இது மேலே உட்காந்து வெளியே உட்காந்து கூட, அங்கே உட்காந்து கூட. ஆட்டம் போட்ட டயர்டில் இந்த குட்டி பையன் தூங்கிட்டான். இந்த பீஸ்ட்டும் இதுக்கு சேர்ந்து தூங்குதுன்னு தான் தெரியல. இந்த லாக்டவுனில் ஃபேமிலியோட இந்த மாதிரி சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸில் நம்ம ஸ்ட்ரெஸ் ரிலீவ் பண்ண ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் நீங்களும் இந்த மாதிரி ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்கள் டிஃப்ரெண்ட்டாக. ஆனால் கேர்ஃபுல்லாக இருங்க. திரும்ப சொல்கிறேன், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நாங்கள் நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஹெமன் எக்ஸ்ப்ளோரர் சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் தட்டி விட்டுருங்க. அன்டில் த நெக்ஸ்ட் வீடியோ, டாடா பாய். ஒன்னு இந்த இருக்கு, இன்னொன்னுங்க இது